இந்த படத்தெல்லாம் போனா டக்குனு கொப்புன்னு பள்ளம் மாதிரி வரும், அந்த மாதிரி வருமா அந்த போனா? ஏதோ ஒரு படத்துல வருவேன் வீடியோவே அதான்டா. உந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிரிவி டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா எவ்ரிதிங் இஸ் a fun. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நிதிஷ் ரவி. நம்ம காலேஜ் ட்ரிப்பில் vlog 1 vlog 2 வீடியோ முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் அந்த வீடியோ போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. அதோடைய கண்டினியூஷன் பார்ட் தான் இந்த vlog 3. இந்த vlog 3ல் நம்ம வந்து மூணாரில் பொட்டானிக்கல் கார்டன் போனோம். அங்கே நடந்ததை பற்றிலாம் தான் நான் இந்த vlogல சொல்ல போகிறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு மூணாரில் இருக்க டாப் வியூக்கு போய் பார்க்கலான்ட்டு நம்ம மேலே ஏறி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே போயிட்டு அந்த மூணாருடைய பொட்டானிக்கல் கார்டனுடைய ஃபுல் வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா அங்கேருந்து பார்க்குறதுக்கு எல்லா இடமும் கிட்டத்தட்ட கவர் ஆச்சு. அப்படியே கீழே போயிட்டு நம்ம அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த ஃப்ளவர்ஸ்லாம் ரசிச்சுக்கிட்டு கீழே பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே இருக்க ஒவ்வொரு ஃப்ளவரும் அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. ஏன்னா அது ஒரு சீசனான டைம்னு சொல்கிறாங்க. அந்த சீசன் டைமில் தான் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப நல்லா வளரும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு போன டைமிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த ஃப்ளவர்ஸ்லாம் ரசிச்சுக்கிட்டு இன்னும் கீழே போயிட்டே இருந்துச்சு. அப்படியே போக போக நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. சில இடத்துலலாம் அதுக்குன்னு ஃப்ளவர்ஸ்க்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணி அங்கே அழகாக சூப்பராக அடிக்க வச்சுருந்தாங்க. அங்கே இருக்க ரோஸு, அங்கே இருக்க மற்ற ஃப்ளவர்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அழகாகவும் இருந்துச்சுங்க. அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கும்போதே அப்படியே நம்ம மனசுக்குள்ளேயே அப்படியே ஒரு பாட்டெல்லாம் போய்கிட்டு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வைபாக இருந்துச்சுங்க. அப்படியே அந்த ஃப்ளவர்ஸை ஃபுல்லாக ரசிச்சுக்கிட்டு அங்கே இருக்க அந்த நேச்சரை பார்த்துக்கிட்டு அவ்வளோ அருமையாக போச்சுங்க அந்த டேவே. அப்படியே பார்த்துக்கிட்டு போகும்போது நம்ம கீழே பார்த்தா ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்குது. இன்னும் அவ்வளோ அழகாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போதே கிட்ட போய் பார்த்தா இன்னும் நல்லா இருக்குமேன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஏன்னா அங்கே போகிறதுக்கு எங்களுக்கு ஃபஸ்ட்டு வழியே தெரியல. சரி எப்படியாச்சும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட போகணுன்ட்டு ரொம்ப ஆசையாகவே இருந்தேன். அதுக்கு நடுவில் அப்படியே கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்மள கொஞ்சம் ஸ்டைலாக தெரியறதுக்காக சில கிளிப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்படியே அந்த வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அந்த ஃபால்ஸை ரசிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு சூப்பராகவே அப்படியே ஒரு நார்மலாகவே போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியாக டக்குன்னு அந்த பக்கம் பார்த்தேன். அங்கே பார்த்தா ஒரு சின்ன வழி மாரி போச்சு. சரி அந்த வழியில் போனால் நம்ம எப்படியாச்சும் அந்த ஃபால்ஸுக்கு ரீச் ஆகிடலான்னு ஒரு நம்பிக்கையோடு அந்த வழியில் நடந்து போனாங்க. டக்குன்னு அந்த வழியில் போயிட்டே இருக்கும்போது போக போக கிட்ட ஃபால்ஸ் சத்தம் எனக்கு அதிகமாக கேட்க ஆரம்பிச்சது. என்னடா இது கிட்டத்தட்ட நம்ம ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டும் போது அப்போ இங்கே இருக்கிறதுக்கு வழி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அந்த போகிற வழி இப்போ தான் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிக்கல. நம்ம எப்படி வழியை கண்டுபிடிச்சிட்டு ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டேங்க. சரி உள்ள இவ்வளோ கிட்ட வந்துட்டோமே, ஃபால்ஸில் கையால் வைக்காத போனால் எப்படி குளிக்கலான்னு கூட ஐடியா பண்ணேன். ஆனால் அந்த ஃபால்ஸில் காலை வச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது அப்படி ஒரு ஐஸ் அந்த தண்ணி. அதில் குளித்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி வந்துடும் கன்ஃபார்மு, அதில் எந்த டவுட்டுமே இருக்கு. சரி குளிக்க தான் இல்லையா, அப்படியே காலெலாம் வச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே ஜாலியாக இருந்தாங்க. சரி இப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி நின்றுக்கிட்டே எங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்தா இன்னும் நல்லா இருக்குமேன்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு அவங்களுக்குலாம் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு இடத்துல போய் உட்காரலான்னு முடிவு பண்ணிவிட்டு நடந்து போயிட்டு அங்கே உட்கார போனாங்க. அங்கே போனால் அழகழகாக சின்ன சின்னதாக நிறைய கல்லுங்களாக இருந்துச்சு. அந்த கல்லில் ஒரு கல்லை தேடி நம்ம உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம அப்படியே அழகாக அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த ஆற்றுல ஓடுற தண்ணியோட நம்ம காலை எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே அழகாக அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க நேச்சரோட அப்படியே அந்த ஃபால்ஸோட பார்த்துக்கிட்டு இருக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அருமையாக இருந்துச்சு. மாலை தூக்கம் கால ஃப்ரீடம் சொரணே இல்லை எனக்குலாம். இந்த படத்தெல்லாம் போனா டக்குனு கொப்புன்னு பள்ளம் மாதிரி வரும், அந்த மாதிரி வருமா அந்த போனா? ஏதோ ஒரு படத்துல வருவேன் வீடியோவே அதான்டா. பள்ளத்தில் விழுந்தார் அப்படின்ட்டு நீங்க உட்கார்ற உடம்பு சரி உடம்பெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. நீ தான் பண்ற உள்ளே வரக்கூடாதா?
ஒரு காலத்துல மூணாருக்குள்ளே வரக்கூடாது, நாங்க இப்போ வரல அந்த மாதிரி நினைச்சிருக்கோம். அப்படி ஓ நீ அப்படி வரியா? ஆஷிக் அப்படியே ஒரு இடத்துல உட்காரு, மயான அமைதி கிடைக்கும். அங்கே உட்காந்துருச்சு. நீ உன் வயிறு எல்லாம் சரியா போயிடும் ஆஷிக். ஒரு மயான அமைதி கிடைக்கும் உனக்கு. அண்ணா இந்த தண்ணி குடிக்கலாமாண்ணா? குடிக்கலாமா? ரொம்ப பிரச்சனை இருக்கு. இங்க பாரு, ரத்தம் ஒரு அளவுக்கு வரும். கீழே வாட்டர் ஃபால்ஸில் சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மேலே போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நான் சில பேரை மீட் பண்ணாங்க. அவங்க எங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. நான் அவங்கள பார்த்தேன், ஆனால் அவங்களால என்ன பார்க்க முடியலைங்க. அவங்களுடைய சாங்ஸ்லாம் கேட்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அருமையாகவும் இருந்துச்சுங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த விளாக் கண்டிப்பாக நெக்ஸ்ட் விளாகில் வரும். ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. தேங்க்யூ. സന്തോഷമാഗ്രഹിക്കാത്തത്, പക്ഷേ വലിയ വില കൊടുക്കേണ്ടി വന്നാലോ? പുകവലിക്ക് വലിയ വില കൊടുക്കേണ്ടി